வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா பேர் வீட்டில் இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த பிரச்சனை நிறையா பேர் வீட்டில் இருக்குது. இதனால் உங்களுக்கு கரண்ட்டு பில்லு ரொம்ப ஜாஸ்தியாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. துணி துவைக்கிற டைமும் ரொம்ப ஜாஸ்தியாகும். நார்மலாக நம்ம ஒரு துணியை நார்மல் இதில் வச்சு ஆன் பண்ணோம்னா 45 மினிட்ஸ் இல்லை 50 மினிட்ஸ்க்குள்ளே ஒரு சைக்கிள் இதாகும். இது ரொம்ப நேரம் பார்த்தா 1 ஹவர் 1.5 ஹவர் 2 ஹவர்லாம் சில வீட்டில் ஒர்க் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும். அதுக்கான ஒரு சூப்பர் சொல்யூஷன் தான் இன்றைக்கி இப்போ வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. தண்ணி லைனில் வருதா என்ன அப்படின்னு கழட்டி பார்த்தேன். தண்ணி வருது. தண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. டேங்க்கில் கம்மியாக இருக்குது போல். அப்புறம் சொல்லிவிட்டு மோட்ரு போட சொல்லியாச்சு. மோட்டரும் போட்டாங்க. ஆனால் தண்ணி நல்லா தான் வருது. ஆனால் இன்லெட்டில் பார்த்திங்கன்னா உள்ளே தண்ணி வருது, ரொம்ப ஸ்லோவாக வருது. என்னென்னு பார்த்தா ஃபில்ட்ரு பிளாக்காக இருக்குது. இந்த நிறையா பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா டேங்க் பார்த்திங்கன்னா டேங்க்லேருந்து அழுக்கு வரும் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த அழுக்கு இந்த ஃபில்டரில் பிளாக் பண்ணிவிடும். இங்கே பாருங்கள், இந்த ஃபில்டரில் 2 ஃபில்டர் இருக்கும். டூவல் ஃபில்டர் இருக்கும். இன்னரில் ஒன்று, மேலே ஒன்று. இந்த ஃபில்டர் பார்த்திங்கன்னா பிளாக் ஆகிடும். இந்த ஃபில்டர் பிளாக் ஆகிடுச்சுன்னா தண்ணி இன்டேக் ரொம்ப ஸ்லோவாகிடும். உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக இருந்தால் மிஷின் ஆனே ஆகாது. சில டைம் எரர் கூட காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன ஆகுனா ஓரளவு தண்ணி வரும். தண்ணி வரதுனால என்னென்னா இப்போ ஒரு 10 மினிட்ஸில் தண்ணி ஃபில் ஆக வேண்டிய இடத்துல பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ் இல்லை 30 மினிட்ஸ், ½ அன் ஹவர் அப்படி ஃபில் ஆக ஆரம்பிக்கும். அப்போ 2 சைக்கிள் 3 சைக்கிள் உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு தடவை தண்ணி எடுக்கும். திருப்பி ரின்ஸ் பண்ண ஒரு தடவை தண்ணி எடுக்கும். திருப்பி ட்ரெயின் பண்ண ஒரு தடவை தண்ணி எடுக்கும். எல்லாத்துக்கும் ஒரு தடவை தண்ணி எடுத்துகிட்டு தான் ஒர்க் ஆகும். அந்த மாதிரி டயத்துலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள் தண்ணி எவ்வளோ ஸ்லோவாக வருதுன்னு. இப்போ அதை க்ளீன் பண்ணி பண்ணி போட்டிருக்கேன். ஓரளவு க்ளீன் பண்ணி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் இதாக வந்தது. ஆக்சுவலாக அப்புறம் மறுபடியும் இன்னர் ஃபில்டரும் ப்ராப்ளம் வந்தது. இன்னர் ஃபில்டரையும் ஃபுல்லாக கழட்டி க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட்டு ஒரு ஃபில்டர் கழட்டி க்ளீன் பண்ணி போட்டு பார்த்தேன். அப்போ தண்ணி ஓரளவு கொஞ்சம் நல்லா வந்தது. ஆனால் அதை விடவும் கம்மியாக தான் வந்தது. பாருங்கள், இன்னர் ஃபில்டர் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நல்லா வருது தண்ணி. நல்லா ஃபாஸ்ட்டாக வருது தண்ணி. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வருது. ஐஎஃப்பி மிஷின் இது. ஐஎஃப்பி டாப் லோட் மிஷின் இது. அதனால் உள்ள எல்இடி லைட்லாம் வச்சுருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா லைட் எரியும். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இது. இதுக்கான ஒரு சூப்பர் சொல்யூஷன் தான் ஒரு வீட்டில் நான் பண்ணி கொடுத்தேன். அது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த சொல்யூஷன். இங்கே பாருங்கள், இந்த ஃபில்டர் இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஆர்ஓ ஃபில்ட்ரு. ஆர்ஓவில் ப்ரீ ஃபில்டர்னு சொல்லுவாங்க. ஆர்ஓக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த ஃபில்டரை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் ஆர்ஓக்கு கனெக்ஷன் கொடுப்போம். அது உள்ளேயும் ஆர்ஓ உள்ளேயும் நிறைய ஃபில்டர் இருக்கும். அதுக்கு முன்னாடி இது ப்ரீ ஃபில்ட்ரு. இது பெரிய ஃபில்ட்ரு. ஆக்சுவலாக தண்ணியில் வர அந்த பெரிய பெரிய கண்டாமினேஷன் ப்ளஸ் அந்த ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த ஃபில்ட்ரு யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபில்ட்ரு நான் போட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு வீட்டுக்கு போட்டு கொடுத்தேன். அடிக்கடி இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா ஃபுல் டஸ்ட்டு வரும். டேங்க்லேருந்து அடிக்கடி இந்த ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருந்தது. ரொம்ப லோட வால்வு 2-3 சொலினாய்டு வால்வு போயிடுச்சு. அது மாத்திர மாதிரி ஆகிடுச்சு. உங்களுக்கு ஓவராக டஸ்ட் ஆனிச்சுனாலும் வால்வு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ அடிக்கடி அந்த ப்ராப்ளம் வர்றதே இல்லை உங்களுக்கு. பாருங்கள், இது ஆனால் அந்த ஃபில்டர் மட்டும் அப்பப்போ நீங்கள் ஒரு 6 மாதம் இல்லை 1 வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபில்டர் மட்டும் கழட்டி நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டுக்கணும். இல்லைனா வேறு ஃபில்டர் மாற்றிக்கலாம். அந்த மெமரைன் மாற்றிக்கலாம். அதனால் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது கட் பண்ணி போட்டிருக்கேன். வாட்டர் லீக்கேஜும் எதுவும் இல்லை. நல்லா இருக்குது. பக்காவாக இருக்குது. சூப்பராகவும் இருக்குது. சீக்கிரமாக அந்த 48 மினிட்ஸ்னால் 48 மினிட்ஸில் உங்களுக்கு சைக்கிள் முடிஞ்சு உங்களுக்கு கரண்ட் பில்லும் சேவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே நம்ம நார்மலாக கூட செஞ்சுக்கலாம். இல்லை மெக்கானிக் சொன்னிங்கன்னா அவங்க கூட செஞ்சு கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு அதை நம்ம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதனோட டவுட் நான் கிளியர் பண்ண முயற்சி பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.